Hello friends, welcome back to Tech for Time Tamil channel. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மைக்கோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மைக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 வீக்காக நான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். ஸோ ஆல்ரெடி நான் ஒரு மைக் வாங்கியிருக்கேன். ஸோ அது வந்து போயா மைக். ஸோ அது இல்லாமல் இந்த மைக் வந்து நான் ஒரு சின்ன டெஸ்டிங்காக வாங்கினேன். ஸோ அந்த டெஸ்டிங் எதுக்கு அப்படிங்கிறத நீங்கள் இன்னும் ஒரு சில வீடியோஸில் பார்ப்பீங்க. ப்ளஸ் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எல்லாமே இந்த மைக்கில் அப்படி என்ன சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கூடவே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த ஆலை ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மைக்கோட கம்பெனி நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேனோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மைக்கோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா AU400 அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மைக்கோட அன்பாக்சிங் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் இதில் அப்படி என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துப்போம். ஸோ இதான் மேனோ அப்படிங்கிற ஒரு மைக்கு வர பாக்ஸ். பாக்ஸ் மேலேயே பார்த்தீங்க அப்படின்னா மைக் ப்ளஸ் வந்து ஒரு அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அடாப்டர் எதுக்கு யூஸ் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த 3 டாட் இந்த பாக்ஸில் பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ 3 கோட் இருந்தது அப்படின்னா ஹெட்ஃபோனும் ப்ளஸ் மைக் ரெண்டுமே கலந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வந்து உங்களுக்கு வந்து 2 இது மட்டும் இருந்தது அப்படின்னா அது வந்து ஸ்டீரியோ மைக் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்லி மைக் மட்டும் தான் சப்போர்ட் பண்ணும், ஹெட்ஃபோன் சப்போர்ட் பண்ணாது. ஸோ என்னோட கேமரா பார்த்தீங்க அப்படின்னா மைக் மட்டும் தான் சப்போர்ட் பண்ணும், ஹெட்ஃபோன் சப்போர்ட் பண்ணாது. தட்ஸ் வை வந்து இந்த இது மட்டும் தான் எங்கள் கேமராவில் சப்போர்ட் பண்ணும். இந்த 3 கோட் இருந்தது அப்படின்னா அது ஹெட்ஃபோனை கன்சிடர் பண்ணி சப்போர்ட் பண்ணாது. ஸோ தட் இஸ் த ரீசன் நான் வந்து ஏன் இந்த மைக் வாங்கினேன் அப்படிங்கிறது. ஸோ பாக்ஸ் முன்னாடியே பின்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா மேனோ அப்படிங்கிற பேனிங் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து கன்சிடரேட்டர் ப்ளஸ் வந்து ஆம்னி டைரக்ஷனல், அதோட ஃப்ரீக்வன்சி எவ்வளோ, அதோட ஃபீச்சர்ஸ் என்னென்ன, அது கிளிப்ஸ் என்ன இருக்குது, எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிற எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னர் சைட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட் ஃபோன், கேமரா, ப்ரெசன்டேட்டர், இன்டர்வியூ, கம்ப்யூட்டர் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேக் சைட் பார்த்தீங்க அப்படின்னா இதோட ப்ரைசிங் ப்ளஸ் வந்து இதோட அட்ரஸ், சப்போர்ட் எங்கே கிடைக்கும், கஸ்டமர் சர்வீஸ் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா அதோட மெயில் ஐடியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அந்த வெப்சைட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் 699 rupees அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இது 699 rupees கிடையாது. ஸோ ப்ரைசிங் வரையில் நான் லாஸ்ட்டு சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ இப்போ வந்து இந்த பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது பார்த்துருவோம். ஸோ இந்த பாக்ஸ் வந்து நான் ஆல்ரெடி அன்பாக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணனால எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் இது பேக் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவுச் கொடுத்துருக்காங்க. பவுச் வந்து ரொம்பவே காம்பாக்டாக க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்களே இப்போ பவுச்சை பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு பாக்கெட் சைஸில் நீங்கள் வந்து மைக்கை இன்சர்ட் பண்ணிட்டு ஸோ இப்போ நீங்கள் ஃபோனோட பேக்கெட்டில் போட்டுருங்க அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி ஒயர்ஸ்லாம் வரும். ஸோ அதே நீங்கள் பவுச்சில் போட்டு பேக்கெட்டில் போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும் கொண்டு போகிறதுக்கு. ஸோ அதனால் ஒரு பவுச் கொடுத்துருக்காங்க. ஸோ பவுச்சுக்குள்ளே நான் வந்து மைக் வச்சுருக்கேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து அப்படி அந்த மாதிரி இருக்குது. ஸோ மைக்கு தவிர வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கன்வெர்ட்டர் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி வந்து 3.5mm to 3.5mm ஹெட்ஃபோன் டு ஸ்டீரியோ மைக் மட்டும் கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கன்வெர்ட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ஒரு கார்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கார்டை நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இன்னொரு கார்டில் அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், அது வந்து என்ன ஃப்ரீக்வன்சியில் வரும். ஸோ ஆடியோ பற்றி நான் படிச்சிருந்தேன் அப்படின்னா இது வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். பட் ஆடியோ பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா 3.5mm கோல்டு பிளேட் 4 போல் பிளக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்னது தான். நான் இப்போ ஹெட்ஃபோன்ஸ்லாம் வரது பார்த்தீங்க அப்படின்னா 4 போல் இருக்கும். அதே நீங்கள் மைக் வரது பார்த்தீங்க அப்படின்னா 3 போல்ஸ் தான் இருக்கும். ஸோ 2 மீட்டர் லென்த் அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ், இது 2 மீட்டர் லென்த் கேபிள் தான். பட் அப்புறம் வந்து ஆம்னி டைரக்ஷனல் மைக்ரோஃபோன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. பாக்ஸ்குள்ளே அந்த கவர்க்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா 2 கிளிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ ரைட் சைட் கிளிப். ஸோ இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இங்கே பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஆக்சுவலாக ரைட் சைட் கிளிப். ஸோ லெஃப்ட் சைட் கிளிப். ஸோ ஷர்ட்டில் வந்து ரைட் சைட் கிளிப்பாக இருந்ததுன்னா ரைட் சைடு போட்டுக்கலாம், லெஃப்ட் சைடு இருந்ததுன்னா லெஃப்ட் சைட் போட்டுக்கலாம். ஸோ இதுலேயே 2 கிளிப் கொடுத்துருக்கு, நல்லாவே அட்வான்டேஜான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை தவிர்த்து பாக்ஸில் வந்து வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த கன்வெர்ட்டர் மைக் தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ இப்போ இந்த மைக்குக்கு வருவோம். ஸோ மைக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாஞ்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நீங்கள் அந்த பாஞ்ச் பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பாஞ்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாஞ்ச் வந்து நீங்கள் உங்ககிட்ட ஏதாச்சும் அடிஷ்னலாக பாஞ்ச் இருக்குது அப்படின்னா அதை கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா 3.5mm ஜாக். ஆல்ரெடி சொன்ன மாதிரி 4 போல் 3.5mm ஜாக் இருக்குது. இது நீங்கள் கேமராவில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஹெட்ஃபோனும் மைக்கும் ஒரே போர்ட்டில் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து மைக் மட்டும்தான் உங்கள் கேமரா சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணி தான் உங்களால் மைக் சப்போர்ட் பண்ண வைக்க முடியும். ஸோ இப்போ இதோட சவுண்ட் குவாலிட்டி, நான் அந்த மைக் தான் இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதோட சவுண்ட் குவாலிட்டி நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆடியோ குவாலிட்டி நீங்களே கேட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு பெஸ்ட் ஆடியோ குவாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்னோட ரூமில் கொஞ்சம் பொருள்லாம் இல்லாதனால உங்களுக்கு எக்கோ அடிக்கிற மாதிரி கூட இருக்கலாம். இந்த மைக்கோட நான் வாங்கும்போது ப்ரைஸிங் பார்த்தீங்க அப்படின்னா 300க்கு சேல் பண்ணிட்டு இருங்க. ஸோ அது லிமிடெட் ஆஃபர், அதாவது லிமிடெட் டீலா அப்படின்னு தெரியல.
300க்கு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்ட் 600-500 சம்திங் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எக்ஸாக்டான ரேட் தெரியல. நான் லாஸ்ட்டாக இதோட ரேட் பார்க்கும்போது 600க்கு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. 600 ருபீஸ் போட்டு இந்த மைக் ஒர்த்தான்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கன்வெர்ட்டர் வேணும். ஸோ என்னோட கேமராஸ் வந்து மைக் மட்டும் சப்போர்ட் பண்ணும், ஹெட்ஃபோன் ஜாக் சப்போர்ட் பண்ணாது அப்படின்னா அந்த கன்வெர்ட்டர் வேணும். ப்ளஸ் வந்து 2 கிளிப் வேணும், லெஃப்ட் அண்ட் ரைட் 2 கிளிப்புமே எனக்கு தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த மைக் வந்து 600-500 போட்டு வாங்கிக்கலாம். ஸோ எனக்கு வந்து மைக் மட்டும்தான் நான் யூஸ் பண்ண போகிறேன், எனக்கு லெஃப்ட் சைடு கிளிப்பும் வேணாம், ரைட் சைடு கிளிப்பும் வேணாம், ஒரு கிளிப்பு இருந்தால் போதும், அது எந்த சைடாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கன்வெர்ட்டர் எனக்கு தேவையில்ல, பவுச் எனக்கு தேவையில்ல, மைக் இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னா ஸோ இந்த மைக் வந்து உங்களுக்கு செட் ஆகாது. ஸோ நீங்கள் வேறு மைக் கன்சிடர் பண்ணுறது கொஞ்சம் பெட்டரான ஆஃபராக இருக்கும். பட் நான் வந்து காம்பாக்டாக இருக்கணும், நான் எங்கே வேணால் கொண்டு போகணும், எனக்கு வந்து பவுச்சோட வேணும், லெஃப்ட் அண்ட் ரைட் 2 கிளிப்புமே வேணும், ஏன்னா எனக்கு செட் அந்த மாதிரி இருக்குது. ப்ளஸ் வந்து என்னோட மைக் வந்து இந்த போர்ட் மட்டும் சப்போர்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து அந்த ரேஞ்சுக்கு இந்த மைக் வந்து நீங்கள் வாங்கலாம். பிகாஸ் நான் சொல்கிறது ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்வெர்ட்டரை நீங்கள் 4 போல் டு 3 போல் கன்வெர்ட்டர் வாங்கணும்னாலே வந்து 200 ருபீஸ் ஆகும். மைக் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு 400 ருபீஸ் ஆகும். ஸோ ஆக்சுவலாக இதே ப்ரைஸ் தான் உங்களுக்கு கிடைக்குது. அது இல்லாமல் இதில் அடிஷ்னலாக உங்களுக்கு பவுச்சும் அந்த லெஃப்ட் அண்ட் ரைட் கிளிப்பும் கிடைக்கிறனால இது வந்து நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ கூடவே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.